Hi, hello, welcome. And இது உங்க டாக்ஸ் டியூப். அண்ட் இதான் நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோ. அண்ட் இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான 10 ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் டாக்ஸ் டியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் என்னென்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் டாகோட லாயல்ட்டி தான். ஒரு ஏகேசி அமெரிக்கன் கெனல் கிளப் ஒரு 100 பாப்புலரான டாக் ப்ரீட்ஸ் எடுத்து அதில் எந்த டாக் ரொம்ப லாயல் அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதில் ஜெர்மன் ஷெப்பர்ட் 3rd பிளேஸ் பிடிச்சிருக்கு. இதை நான் ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் பாருங்கள். நைஜீரியாவில் ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. அவர் ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றி அவர் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ அவர் வளர்த்த ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் அவர் கூடவே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் ஓடியே வந்திருக்கு. என்னடா அது பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் வரைக்கும் தானே வந்திருக்குன்னு கேட்காதீங்க. பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் 13 கிலோமீட்டர் தள்ளி இருந்திருக்கு. ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற விஷயம், ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் நீங்கள் சொல்கிற டாஸ்க் 95% கம்ப்ளீட் பண்ணியே ஆகுமா. அதால் ஒரு டாஸ்க் நீங்கள் கொடுத்ததை கம்ப்ளீட் பண்ணாமல் சும்மா இருக்கவே முடியாதான். அது ரொம்ப பிரிஸ்கான டாக் அப்படின்னும் ஏகேசி சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம பார்க்க போகிற நெக்ஸ்ட் விஷயம் என்னன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட்ஸ் ரொம்ப பிடிவாதமாக இருக்குமா. இப்போ நீங்கள் அது ஒரு கேட்குற விஷயத்த நீங்கள் அக்செப்ட் பண்ணல அப்படின்னா அது அதுக்கு ஒத்துக்கிற மாதிரி ஒத்துக்குமா. ஆனால் அதோட அப்பீல் உள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா. அது அந்த விஷயத்தை அடையிறதுக்காக இன்னும் என்ன வேணாலும் செய்ய ரெடியாக இருக்குமா. அதுக்காக நீங்கள் சொல்கிறது அது பிடிவாதமாக கேட்காம இருக்குன்னா நினைக்காதீங்க, அது உண்மையிலே ரொம்ப லாயல்ங்க. ஓகே, நம்ம பார்க்க அடுத்த விஷயம் என்னன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் வேர்ல்டில் 3rd மோஸ்ட் இன்டெலிஜென்ட் டாக் அப்படின்னு ஏகேசி அமெரிக்கன் கெனல் கிளப் சொல்லியிருக்காங்க. பாப்புலரான திருப்பி அதே மாதிரி ஒரு 100 டாக் ப்ரீட்ஸ் எடுத்து அதுலேயும் செக் பண்ணியிருக்காங்க. நம்ம தலைவர் அதுலேயும் 3rd வந்திருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் விஷயம் என்ன பார்க்க போகிறோன்னா 100 டாக்ஸ் அதே தான் அமெரிக்கன் கெனல் கிளப்லேருந்து 100 டாக்ஸ் எடுத்திருக்காங்க. அதில் ரொம்ப பாப்புலரான டாக் எதுன்னு ஓட்டிங் ப்ராசஸ் மூலயமா தேர்வு செஞ்சுருக்காங்க. அதில் ரொம்ப பாப்புலராக இருந்தது செகண்டாக இருக்கிறது நம்ம ஜெர்மன் ஷெப்பர்ட் தான். இந்தியன் பிரைம் மினிஸ்டர் தெரியாத கூட இருக்கலாம், ஆனால் ஜெர்மன் ஷெப்பர்ட் தெரியாமல் யாரும் இருக்க முடியாது. ஓகே, நம்ம அடுத்து என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். இப்போ பாருங்களேன், 1920 சுவிட்சர்லாண்டில் டாக்ஸை போலீஸ் ட்ரைனிங்க்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஒரு 2000 டாக்ஸை செலக்ட் பண்ணி ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் என்னடா இன்ட்ரெஸ்டிங் கேட்குறீங்களா? ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அந்த 2000 டாக்ஸுமே ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக்ங்கிறது தான். ஓகே, இப்போ ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக்ஸை ஜஸ்ட் இந்த மாதிரி போலீஸ் ட்ரைனிங்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக்ஸ் அது அல்சேஷன்னு சொல்லுவாங்க. அது மெயினாக யூஸ் பண்ணுற விஷயமே ஹர்டிங்க்கு தான். இப்போ உங்கள் காட்டு பக்கத்தில் ஒரு வயல் இருக்குது, அங்கெல்லாம் காவலாளி செக்யூரிட்டிலாம் வைக்க மாட்டாங்க. ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் தான் இருக்குமா. அது திடீர்னு ஒரு காளமாடு வயலை நாசம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக் காலமாக வந்துச்சு அப்படியே ஓடி போய் ஓட்டி விட்டுமா. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒர்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை கண்காணிக்கிறது தான். இதை நான் யாருக்கு மெயினாக சொல்ல வரேன்னா ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக்ஸை வளர்க்குறவங்களுக்கு தான். நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதோட மோஸ்ட் ஒர்க் உங்களை கவனிக்கிறது தான். அது ஒரு பெஸ்ட் ஸ்பைன்னு சொல்லலாம். ஸ்பைன்னா மற்றவங்களை கவனிக்கிறதுக்கு மட்டும் ஸ்பைன் கிடையாது, அதோட பெஸ்ட் வேலையை உங்களை கவனித்து போட்டு கொடுக்குறது தான். அண்ட் முக்கியமாக அம்மாட்ட பொய் சொல்லும் போது பக்கத்தில் ஜெர்மன் ஷெப்பர்ட் டாக்லாம் வச்சுட்டு தெரியாமல் கூட பொய் சொல்லிடாதீங்க. அது காட்டி கொடுத்துரும், கொள்ளச்சே உங்களை காட்டி கொடுத்துரும். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிறது கடைசி ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன்னியான ஃபேக்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதோட ஹாபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயிசம் காட்டுறதான். ரொம்ப ஃபன்னியாக இருக்குல்ல. பொதுவாகவே டாக்ஸ்க்கு ஹீரோயிசம் காட்டுறது ரொம்ப பிடிக்கும். அதில் ஜெர்மன் ஷெப்பர்ட்லாம் கேட்கவே வேணாம். அதோட ஹாபியே ஹீரோயிசம் காட்டுறது தான். அது பிரிஸ்காக எத்தா ஒரு விஷயத்தை செஞ்சு முடிச்சிருச்சுன்னா அது யார்கிட்டையாவது சொல்லி எப்படியாவது ஒரு நல்ல பேர் எடுத்து ஒரு வேற லெவலில் ஹீரோ மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது அது ஒரு ஆசையாகவே இருக்கணும். இதில் என்னங்க தப்பு இருக்குது? நம்ம சீன் போடாததா? டாக் சீன் போடக்கூடாதா? அப்படி அது சீன் போடுமா. ஓகே, இன்னையோட வீடியோ முடிஞ்சிச்சு. நம்ம பார்த்த 10 ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இது நம்ம புது சேனல், மறக்காமல் டாக்ஸ் டியூப்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சு. Bye bye. See you guys.